Praise the Lord. சங்கீதம் 74:9 எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம், தீர்க்கதரிசியும் இல்லை, இது எதுவரைக்கும் என்று அறிகிறவனும் எங்களிடத்தில் இல்லை. ஒரு காலத்துல அநேக அடையாளங்களோடு நம்ம காணப்பட்டோம். தேவனுக்காக பக்தி வைராக்கியம் உள்ளவன், பரிசுத்தத்திற்காக நிற்பவன், தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்திற்காக ஓடுகிறவன், கர்த்தருடைய காரியங்களுக்காக அள்ளி கொடுப்பவன், தேசத்தில் நடக்கிற அருவருப்புகளை நினைத்து பெருமூச்சு விட்டு அழுகிறவன், ஒவ்வொரு நாளும் திறப்புல நின்று ஜெபிக்கிறவன் என்ற அநேக அடையாளங்களோடு நம்ம காணப்பட்டோம். இன்றைக்கு அந்த அடையாளங்கள் நம்மளிடத்துல இருக்குதா? அந்த அடையாளங்களை தொலைத்து விட்டோமா? சிந்தித்து பார்க்கலாம். ஒருவேளை அந்த அடையாளங்களை நம்ம தொலைத்திருப்போமானால் எங்கே துளைத்தோம் என்ற அந்த உணர்வுனாவது நம்மள்கிட்ட இருக்கிறதா? ஏன் தொலைத்தோம், எதற்காக தொலைத்தோம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம தொலைத்தோம் அப்படிங்கிற ஒரு நினைவு நம்மளிடத்துல காணப்படுகிறதா? இன்றைக்கு நம்ம அதை ஆண்டவருடைய சமூகத்துல கதறி அழுது கர்த்தரோடு கூட ஒப்புரவாகும். அப்பா, நான் இதெல்லாம் இப்படிலாம் இருந்தேன், இன்றைக்கு அந்த காரியங்கள்லாம் என்கிட்ட இல்ல ஆண்டவரே, இதை நான் சரி செஞ்சு கொள்ள விரும்புறேன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஒருவேளை அடையாளத்தை நம்ம திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளை எடுப்போமானால் கர்த்தர் நிச்சயமாகவே அதை நமக்கு வாய்க்கு பண்ணுவார். திரும்பவுமாக நம்ம கட்டப்படுவோம். நமக்குள்ள இடிக்கப்பட்ட அலங்கங்கள் மறுபடியும் கட்டப்படும். கர்த்தருக்காக எழும்புவோம். Happy New Year to everyone. Thank you.